எல்லாருக்கும் வணக்கம். ஆமாம், இப்போ நம்ம பார்த்துட்டு வந்து தாய் வந்து கன்னி டாக்கு, கன்னி கலரு செங்கன்னி 6 குட்டி போட்டிருக்குது. 4 மேலு 2 ஃபீமேலு. ஆல்ரெடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க குட்டி. யார் குட்டி வேணும்னாலும் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். அதேமாதிரி மற்றபடி ஃபுல் டீட்டெயில் வேணும்னாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கொடுக்க போகணும். மேட்டிங் ஃபோட்டோஸ் எனி. இது ஒரு ஃபீமேலு, இது இன்னொரு மேலு, இது ஒரு மேலு, இது இன்னொரு மேலு, பிள்ளை கலர் மேலு. இது வந்து பிள்ளை கலர் கொஞ்சம் கருமூஞ்சி மாதிரி தான் இருக்குது வாயெல்லாம். கருமூஞ்சி. இது கருமூஞ்சி ஒரு சில பேர் கேட்டிருந்தீங்க. குட்டி போட்டு போடுற 4 நாள் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். இன்னும் டெலிவரி கொடுக்குறதுக்கு ஒரு 25 டேஸ் கிட்ட ஆகும்.